ஒரு சோகமான ஆப்பிள் மரத்தின் கதை. சோகங்கிற ஒரு அழகான காட்டோட நடுவுல ஒரு காய்ந்து போன ஆப்பிள் மரம் ஒன்று இருந்துச்சு. ரொம்ப நாளா அந்த காட்டுல மழை பெய்யாததுனால அந்த ஆப்பிள் மரம் ரொம்பவே காய்ந்து போய் இருந்துச்சு. இப்ப இந்த மரத்துல ஒரு இலைகள் கூட இல்ல. தான் சாக போறோம்னு நினைச்சு சோகத்துல அந்த ஆப்பிள் மரம் அழுதுட்டு இருந்துச்சு. அந்த நேரத்துல ட்வீட்டிங்கிற ஒரு சின்ன கிளி பறந்து வந்துச்சு. ஆப்பிள் மரம் அழுகிறத பார்த்ததுமே ட்வீட்டி கிளி அந்த மரம் இருக்கும் இடத்த நோக்கி போச்சு. ஆப்பிள் மரமே, ஏன் நீங்க அழுவுறீங்க? இவ்வளோ நாளா நீங்க எங்களுக்கு எவ்வளோ கனிகளை கொடுத்து எங்க எல்லாரையும் ரொம்ப சந்தோஷமா பார்த்துக்கிட்டீங்க. இப்ப உங்களுக்கு என்ன ஆச்சு? கிளியே, என்னோட நிலைமைய பாத்தியா? தண்ணி குடிக்கலனா இறந்து போயிடுவேன். இனிமேல் நம்ம காட்டுக்கு எப்ப மழை வரும்னே தெரியல. மழை வர வரைக்கும் உயிரோட இருப்பனான்னு தெரியல. ரொம்ப பயமா இருக்கு கிளி. ஆப்பிள் மரமே, நீங்க கவலைப்படாதீங்க. நான் என்னோட சகோதரி வீட்டுக்கு போற வழியில மழை மேகங்களை பார்த்தேன். அவங்க இன்னும் 3 நாட்கள்ல கண்டிப்பா வந்து மழை பெய்யணும்னு சொன்னாங்க. நிஜமாவா கிளியே? நீ சொல்றது உண்மையா? உண்மை தான் சொல்ற மரமே, உங்களுக்கு எதுவும் ஆகாது. நீங்க தைரியமா இருங்க. ட்வீட்டி கிளி இப்படி சொன்னதுமே ஆப்பிள் மரம் மழை வருங்கிற நம்பிக்கையில ரொம்ப சந்தோஷமா இருந்துச்சு. ட்வீட்டி கிளியும் மனசுல ஒரு சில குழப்பத்தோட அங்கிருந்து பறந்து போச்சு. நண்பர்களே, எனக்கு மனசே சரியில்லை. ஒரு மரத்திட்ட போய் சொல்லிட்டு வந்திருக்கேன். என்னாச்சு ட்வீட்டி? நீ இது வரைக்கும் இவ்வளோ சோகமா பேசி பார்த்ததே இல்லை. அப்படி எந்த மரத்துக்கிட்ட என்ன போய் சொன்ன? கொஞ்ச நாட்களுக்கு முன்னாடி எல்லோரும் சேர்ந்து ஆப்பிள் மரத்துல சுவையான ஆப்பிள் பழங்களை சாப்பிட்டோமே, அந்த மரம் ரொம்ப காஞ்சி போயிடுச்சு. என்கிட்ட ரொம்ப கவலையா பேசிச்சு. அந்த மரத்துக்கு ஆறுதல் படுத்து தான் நான் மேகங்கள் பார்த்ததாகவும் இன்னும் 3 நாட்கள்ல மழை வர போகாதாகவும் சொன்னேன். அதனால என்ன ட்வீட்டி, இன்னும் 3 நாளா காட்டுல மழை பெய்ய போகுது. நீ சொன்னது உண்மையாயிடும். ஆமா ட்வீட்டி, எனக்கும் டுட்டு சொல்றது தான் சரின்னு படுது. 3 நாட்கள் வர காத்திருப்போம். மழை வரலன்னா மலை மேகங்களை போய் பார்க்கலாம். அப்படியே 3 நாட்கள் கடந்து போச்சு. மலை மேகங்கள் காட்டுக்கு வரவே இல்லை. மழை பொழியவே இல்லை. 3 நாட்கள் வர காத்திருந்து ஏமாற்றமான ஆப்பிள் மரம் ரொம்ப கவலையாயிடுச்சு. அந்த கிளி பொய் சொல்லி என்ன ஏமாத்திருக்கு. 3 நாட்கள் ஆகியும் மழை வரவே இல்லை. இன்னும் கொஞ்ச நாள்ல நான் இறந்துருவேன். கடவுளே, என்னை எப்படியாவது காப்பாத்துங்க. 3 நாட்கள் ஆகியும் நம்ம காட்டுல மழை வரவே இல்லை. நானும் புறாவும் மலை மேகங்களை தேடி போறோம். அது வரைக்கும் நீங்க போய் அந்த ஆப்பிள் மரத்துக்கு நம்பிக்கையான வார்த்தைகளை சொல்லுங்க. நானும் புறாவும் நிச்சயமா மலை மேகங்களை கூட்டிட்டு வந்துடுவோம். சரி ட்வீட்டி, நீ கவலைப்படாத. அந்த மரத்திட்ட போய் நம்பிக்கையான வார்த்தைகளை சொல்றேன். நீங்க அதுக்குள்ள வேகமா போய் அந்த மலை மேகங்களை கூட்டிட்டு வந்துருங்க அப்படின்னு ஆந்தை சொன்னதுமே ட்வீட்டியும் டுட்லுவும் மலை மேகங்களை தேடி போனாங்க. ஆந்தையும் அந்த காய்ந்த ஆப்பிள் மரம் இருக்கிற இடத்துக்கு போச்சு. ஆப்பிள் மரமே, நீ கவலைப்படாத. மலை மேகங்கள் நம்ம காட்டுக்கு வந்துட்டே இருக்காங்க. இன்னும் கொஞ்ச நேரத்துல அதிக மழையே பொழிவாங்க. உங்களுக்கு வேண்டிய தண்ணீர் கிடைச்சிடும். நீங்க சந்தோஷமா இருக்கலாம். ஆந்தையே, உன்னை போலத்தான் ஒரு கிளியும் சொல்லிச்சு 3 நாட்கள்ல மழை வரும்னு. ஆனா மழை வரவே இல்லை. எல்லோரும் என்னை ஏமாத்துறீங்க. எல்லாரும் என்கிட்ட போய் சொல்றாங்க. மரமே, அந்த கிளியும் புறாவும் தான் அந்த மலை மேகத்தை நம்ம காட்டுக்கு கூட்டிட்டு வர போயிருக்காங்க. நீங்க கவலைப்படாதீங்க, உங்களுக்கு எதுவும் ஆகாது. அதே நேரத்துல ட்வீட்டியும் டுட்லுவும் வேகமா மலை மேகங்களை தேடி போயிட்டு இருக்காங்க. கொஞ்ச நேரத்திலேயே நதிக்கரை ஓரத்துல மலை மேகங்கள் இருக்கிறத பார்த்தாங்க. மலை மேகமே, நீங்க சீக்கிரமா எங்க காட்டுக்கு வந்து மழை பொழியணும். எங்க காட்டுல ஒரு மரம் சாகுற நிலைமையில இருக்கு. பறவைகளே, என்னை மன்னித்து விடுங்க. இப்போது நான் உங்க காட்டுக்கு வர முடியாது. நானும் என் மனைவியும் டோலக்பூர் காட்டுக்கு போறதா முடிவு செய்துள்ளோம். நான் இப்போது உங்களுடன் வந்தால் அவள் கோச்சிக்குவா. இந்த மாதிரி பறவைகளும் மேகங்களும் பேசிட்டு இருக்கும் போது மலை மேகத்தோட மனைவி கேட்டுட்டு இருந்தாங்க.
உடனே தான் கணவர் பக்கத்துல போனாங்க. நான் கோவித்து கொள்ள மாட்டேன், அந்த குருவிகளை பார்த்தா பாவமா இருக்கு. நாம் இருவரும் டோலக்பூர் காட்டுக்கு இன்னொரு நாள் செல்வோம். இப்போது நாம் இருவரும் பறவைகளோடு சென்று அந்த மரத்துக்கு உயிர் கொடுப்போம். சரி, உன்னோட விருப்பம் தான் என்னோட விருப்பமும். தாராளமா அவர்களுடன் அந்த காட்டுக்கு போவோம். அப்படி சொன்ன 2 மலைமேகமும் ட்வீட்டி கிளியோட காட்டுக்கு போக ஒத்துக்கிட்டாங்க. ட்வீட்டி கிளியும் ரொம்ப வேகமா தன்னோட காட்டுக்கு கூட்டிட்டு வந்தாங்க. கொஞ்ச நேரத்திலே காடு முழுவதும் கருமேகங்கள் சூழ்ந்தாங்க. இதை பார்த்த காய்ந்த மரம் ரொம்ப சந்தோஷப்பட்டுச்சு. எப்பாடி, நானுமே சாக மாட்டேன். மலைத்தூளைகள் என் வேரில் பட்டவுடன் எனது வேர்கள் வலு பெற்றுவிடும், மறுபடியும் துளிர்விட ஆரம்பித்து விடுவேன் அப்படின்னு சொல்லி காய்ந்த மரம் ரொம்பவே சந்தோஷப்பட்டுச்சு. மலை மேகங்கள் அந்த காய்ந்த மரத்துக்கு மேல ரொம்ப மலைகளை பெய்ந்தாங்க. காய்ந்த மரமோ தன்னோட வேர்களால அதிக தண்ணீரை உறிஞ்சி வச்சது. பறவைகளே, உங்களுக்கு ரொம்ப நன்றி. நான் இனிமேல் சீக்கிரமா துளிர் விட்டு உங்களுக்கு இனிப்பான கனிகளை கொடுப்பேன். ஆப்பிள் மரமே, நன்றி சொல்லணும்னா நீ ட்வீட்டிக்கு தான் சொல்லணும். நம்ம காட்டுக்கு மழை வர்றதுக்கு ரொம்ப முக்கியமான காரணமே ட்வீட்டி தான். ட்வீட்டி, உனக்கு ரொம்ப நன்றி. நீ செய்த உதவியை நான் வாழ்நாள் முழுக்க மறக்க மாட்டேன். ஆப்பிள் மரமே, மறுபடியும் இந்த காட்டுல ரொம்ப நாள் வாழணும், அதுதான் எங்க எல்லாரோட ஆசையும். உங்களை மறுபடியும் சிரித்த முகத்தோட பாக்குறது எங்களுக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. கொஞ்ச நேரத்திலே அந்த காட்டுல ரொம்ப அதிக மழை பெஞ்சிச்சு. எல்லா இடங்களையும் ரொம்ப செழிப்பா மாறிச்சு. இப்படியே கொஞ்ச நாட்கள் கடந்து போச்சு. அந்த காய்ந்த ஆப்பிள் மரம் இப்ப நிறைய இலைகளும் துளிர் விட்டு ரொம்ப செழிப்பா இருந்துச்சு. அது மட்டும் இல்ல, அந்த மரத்துல நிறைய பூக்களும் பூத்திருந்துச்சு. கொஞ்ச நாட்கள்ல அந்த மரத்துல சுவையான ஆப்பிள் பழங்களும் காய்ச்சிச்சு. காட்டுல இருந்த எல்லா பறவைகளும் ரொம்ப சந்தோஷமா அந்த ஆப்பிள் பழங்களை சாப்பிட்டாங்க. இந்த கதையை பிடிச்சிருந்தா அப்படியே சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.